வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ஒரு அன்பாக்சிங் வீடியோ. ப்ரெஸ்டீஜில் எலக்ட்ரிக் கிட்டில் வாங்கியிருந்தேன் 1.5 liters. அதை பற்றின அன்பாக்சிங் வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ப்ரெஸ்டீஜில் நான் ஆல்ரெடி நிறைய ப்ராடக்ட்ஸ் வாங்கியிருக்கேன். இந்த எலக்ட்ரிக்கல் கிட்டில் பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நான் சஜஸ்ட் பண்ணுற பெஸ்ட் கிட்டில் 100,000 rupees இதுதான். ஸோ இது நான் ஆஃபரில் 800 rupeesக்கு வாங்கியிருந்தேன். ப்ரெஸ்டீஜ் எக்ஸ்க்ளூசிவ் ஷோரூம்லேயே தான் நான் வாங்கியிருந்தேன். லாஸ்ட் 6 to 7 yearsஆக நான் யூஸ் பண்ணிகிட்ருக்க கிட்டில் பார்த்தீங்கன்னா ப்ரெஸ்டீஜ் மட்டும்தான். இது அதோட பில், நான் வாங்கினோட பில். அண்ட் இது பார்த்தீங்கன்னா கிட்டிலோடவே வர அந்த கேரண்டி கார்டு. ஸோ நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்த டேட் போட்டு ப்ரெஸ்டீஜோட எக்ஸ்க்ளூசிவ் ஷோரூமோட சீல் போட்டு நமக்கு கொடுப்பாங்க. இது நான் 1 year வாரண்டியில் வாங்கியிருந்தேன். இது அதோட மேனுவல் புக். இந்த மேனுவல் புக்கில் லைக் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது அண்ட் டெக்னிக்கல் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் என்ன அப்படின்ற டீட்டெயில்ஸ்லாம் இந்த மேனுவல் புக்கில் நம்ம பார்க்கலாம். இதுதான் வந்து கிட்டிலோட பாட்டம், லைக் பவர் சப்ளைக்கானது. இதோட கேபிள் லென்த் பார்த்தீங்கன்னா ரொம்ப சஃபிஷியண்ட்டாகவே இருக்குது, ரொம்ப சின்னதாக தான் இல்லை. அண்ட் இது வந்து 3 pin ப்ளக்கால் வருது. அண்ட் இதுதான் கிட்டிலோட டாப் பீஸ். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி ரொம்ப ஈஸி வாஷபிள் ப்ராடக்ட் தான். இதோட பாடி வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலால் இருக்குது. ஹேண்டில் வந்து ஹாட் பிளாஸ்டிக்கால் இருக்குது. ஸோ நம்ம தூக்கும்போது ஃப்ரீ ஹேண்ட்ஸாகவே தூக்கலாம், கிளாத் வச்சு தூக்கணுன்ற நெசசிட்டி இல்லை. அண்ட் ஒன் மோர் திங், இது பார்த்தீங்கன்னா தண்ணி ஃபில் பண்ணுறதுக்கு மினிமம் லெவல் அண்ட் மேக்ஸிமம் லெவல் இருக்குது. ஸோ மினிமம் லெவல் குறைஞ்சி கண்டிப்பாக நம்ம தண்ணி வைக்கக்கூடாது. அது கண்டிப்பாக கீழே வந்து பாட்டமை வந்து ரொம்ப சூடேற்றி இது பண்ணும். இந்த ஆப்ஷன் வந்து லைக் ஆட்டோ கட் ஆஃப்க்கும் ஹெல்ப் பண்ணும். ஸோ ஒன்ஸ் தண்ணி சூடாகிடுச்சு, அதோட மேக்ஸிமம் சூடு பண்ணிடுச்சு அப்படின்னா அது ஆட்டோ கட் ஆஃப் பண்ணிடும். அண்ட் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த பவர் ஆன் பவர் ஆஃப் லைட் வந்து பார்க்கலாம். இந்த ப்ராடக்ட் கண்டிப்பாக உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ.